ஐயோ புதுமை என்னாச்சு? இந்த விக்கலுக்கு முத்து அண்ணே விக்கலை பத்தி என்ன தெரியும்? விக்கலை பத்தி உனக்கு என்ன தெரியும்? விக்கல், இருமல், தும்பல் இது எல்லாமே எப்போ வரும்னே சொல்ல முடியாது. ஆனால் இந்த விக்கல் என்னவோ கரெக்டாக வரக்கூடாத நேரத்தில் தான் கண்டிப்பாக வரும். ஸோ அப்படி வரும்போது அதை நம்ம தடுக்கவும் முடியாது. வந்தால் எப்படி நிறுத்துறதுன்னு நிறையா வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதை நம்ம பயன்படுத்தி தான் விக்கலை நிறுத்துகிறோம். ஸோ விக்கல் வர்றவங்கள பயமுறுத்தி விக்கலை நிறுத்துகிறோம். ஸோ ஒரு முறை விக்கல் வரும்போதும் ஏன் விக்கல் வருது அப்படின்னு நம்ம யோசிச்சுருப்போம். ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ விக்கல் எதனால் வருது, என்ன காரணம், அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நான் எந்த வீடியோ போட்டாலும் அப்போவே உங்களுக்கு காட்டும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விக்கல் நம்ம மார்பக பகுதியில் டயஃப்ரம் அப்படிங்கிற ஒரு தோல் போன்ற தசை இருக்குது. ஒவ்வொரு முறையும் நம்ம சுவாசிக்கும் போது இந்த தோல் பகுதியானது சுருங்கி விரியுது. அதாவது நம்ம மூச்சை உள்ளே இழுக்கும்போது சுருங்கி மூச்சை வெளியே விடும்போது தளர்வடையுது. சரி, இதுக்கும் விக்கலுக்கும் என்ன சம்பந்தம்? விக்கல் அப்படிங்கிறது அடிப்படையில் டயஃப்ரம் அப்படிங்கிற தோலின் சுருக்கமாகும்போது தான் வருது. ஸோ டயஃப்ரம் சுருங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஃப்ரினிக் நர்வ் அப்படிங்கிற ஒரு வகை நரம்பு. இந்த நரம்புகளில் திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு வகை எரிச்சல்னால டயஃப்ரம் ஆனது திடீர்னு வேகமாக சுருங்கிறதுனால அதிகப்படியான காற்று நம்ம நுரையீரலுக்குள்ளே போகுது. ஸோ சமாளிக்க எபிக்லேட் அப்படிங்கிற ஒரு சுவாச குழாயின் ஏற்படக்கூடிய ஒரு விதிய விக்ன்ற சத்தத்தை தான் நம்ம விக்கல் அப்படின்னு சொல்கிறோம். விக்கல் எப்பயுமே திடீர்னு தன்னிச்சையாக ஏற்படும். அவசியம் இல்லாத நம்மளை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருந்தோம் வருமாமா. ஒவ்வொரு முறையும் விக்கல் வருவதற்கும் எந்த ரீசனுமே இல்லை. விக்கல் இப்படி வந்தால் நமக்கு என்ன, அதை நிறுத்துறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு சில டிப்ஸ் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். திடீர் அப்படின்னு பயமுடுத்துறது. மூன்றாவது, ஒரே மூச்சில் நிறைய தண்ணியை குடிக்கிறது. இப்படி எல்லா விதையான யுக்திகளும் விக்கலை பெரும்பாலும் நிறுத்தும். ஆனால் விக்கல் ஏன் அப்படி நின்று போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, மேலே சொன்ன எல்லா யுக்திகளுமே சுவாசத்தை தற்காலிகமாக சில வினாடிகள் நிறுத்தி விடுது. அதனால தான் விக்கல் நின்று விடுகிறது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தவிர திடீர்னு ஏற்படக்கூடிய விக்கலை எப்படி நிறுத்துறது அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களோட யுக்தியை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.